இந்த சிம்ம ராசிக்கு எப்பதான் போடணும்னு தெரியலடா. இவ்வளவு நேரம் வெயிட் பண்றேன். அப்போ நான் நீ ராசி பலன்லாம் பார்த்துக்கிற என்ன இல்லாம டெய்லி ராசி பலன் தான் பார்த்துக்கிறேன். நீ எது டெய்லியும் பாரு. அது பார்க்காதா நியூஸ்ல டீச்சர் பொது அறிவு வளரணும் சொல்லி நியூஸ்ல பொது அறிவு போடுறாங்க. அறிவியல்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சு போச்சா? தெரியாதுப்பா. உங்களுக்கு மட்டும் தெரியுமா? தெரியும். உங்களுக்கு இந்த தானே எனக்கு இருக்கான். நீ அதை இது நியூஸ் வை பொது அறிவு கற்று போறேன். மழை பெய்யுதுனால இப்போ லீவ் விட்றான்னு பார்க்கணும். லீவ் விடுறாங்களான்னு பெஸ்ட்லி லீவ் விட்றோம். தூரம் தானே போகுது. இதுக்கு பூரா லீவ் விடுவாங்க. போடுறாங்களா? டென்ஷன் எல்லாம் டீச்சர் தான் காரணம். போட்டாங்க சென்னை போட்டாங்க. சென்னை சில்ஸ் விளம்பரம்டா. அது ஏன் விளம்பரத்தில் நடிக்கிறவனே பார்த்துருக்கிறா? ஏன் நியூஸை பாரு, கீழே பாரு, கீழே தெரியுதா? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். எங்கே போகுது காஞ்சிபுரம்? ஐம்பது வாய முடியும் தெரியுமே. 50 வாய் மட்டும் வச்சிடாது. நீ வச்சுனா நீ விட மாட்டான். புரியுதா? நீ விட மாட்டானா? நீங்க கொஞ்ச நேரம் இரா. ஏன் நீ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற? காலைல வேண்டியும் ஒரு 5 ரூபாய் என்னடா சென்னை வேலூர் போட்டான். போட மாட்டாங்க. டைம் ஆயிடுச்சு. போய் குளிச்சிருக்காங்க. நீ வாய் வச்சு பாரு. வச்சியா? போடா போய் கிளம்புடா. போய் ஏன் வெறுப்பு வச்சுருங்க காலையில் வந்து? நான் ராசி பலன் பார்த்துருக்கேன். சிம்ம ராசியில் முடிஞ்சு போடுவேன். காஞ்சி பூரா ஊரு போட்டாங்க. லீவ் போட்டாங்க. லீவ் போட்டாங்க. நீ அச்சுது நடத்தமா எல்லாமே நடக்குது. இந்த வாய் வச்சு நாளைக்கு லீவ் போடுறேன். ஒரு வாரத்துக்கு அடிக்கிறது. மலைத்துளிகள் கீழே விழுகின்றன. என் காதில் ஒலிக்கிறது. நம் திறமையை காட்ட வேண்டிய நேரம் இதான். காமராஜ் நரிசாரு சாரல் மலையில் நனையாமல் நனைத்து செல்கிறது உன் நினைவு. சாரல் மலையில் நனையாமல் நனைத்து செல்கிறது உன் நினைவுகள். மாஸ்க் எங்கப்பா? மாஸ்க் போடாம யாரு உள்ள மாஸ்க் ஏதோ வெளில என்ன பண்றீங்க? மாஸ்க் எடுத்துன்னு வாங்க சார். ஆத்து மாஸ்க் அப்பா அத்து என்ன ஒரு நல்ல மாஸ்க் வாங்கி போட மாட்டியாப்பா? என்னப்பா அவன் கொரோனா எவ்வளவு பேர் செத்துனுக்குறாங்க. ஆமா நான் தான் இங்க எழுதி ஒட்டி வச்சுக்கிறேன். வர ஒன்னா மாஸ்க் போட போடணும். ஏன்பா நீ வேற உயிர் எடுத்துனுக்குற? கட்சி பிச்சு பேர் அந்த கடுப்பா சரி விடு. உள்ள போடாது ஃபர்ஸ்ட். கட்சி பிச்சு மாற மூஞ்ச ஃபர்ஸ்ட் என் மூஞ்சி நான் வச்சிருக்கேன். ஏப்பா என்ன நினைச்சுக்கிறேன்? நான் வேலைக்காரன். நான் டாக்டர் பண்ணேன். நான் பிரச்சனை உங்களுக்கு சொல்லு. முன்னால சரி சார் சாப்பிடவும் சார். முன்னால சளி பிடிச்சிருக்கா? சூப்பர்ப்பா. சார் சார் நான் சார் சிரிக்கிறீங்க. இல்லப்பா சளியாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நாங்கள் சார் சிரிச்சுன்னு. இல்லப்பா வாய் விட்டு சிச்சல் மாதிரி விட்டு போமா. நீ சரி அப்படியா? எல்லாரும் புரியுங்க. எல்லாரும் சரிங்களா? போதும். சும்மா பண்ணா நீ அப்படியே போயினே இருக்கிற. நான் பிரச்சனை ஒன்று கரெக்டாக சொல்லு. முன்னால சளி சார். அதனால இன்னும் வரவும் இல்லை சார். எங்கேயும் வர முடியா? சளி பாத்ரூம்லாம் கரெக்டாக போதா? எல்லாம் போகுது. இப்படிப்பா சளி என்னப்பா கையெடுப்பா ஃபஸ்ட்டு. எப்படி சளி வந்து தண்ணியாக வருதா இல்லை கட்டியாக வருதா? அதாவது கட்டியாகவும் வருது சளியாகவும் வருது சார். தண்ணியாகவும் வருது சார். தனியாக வருதா? பெரிய கிரிட்டிக்கல் ஸ்டேட் தான் நினைக்கிறேன். கட்டிக்கலாம் இப்படியே நைட்டு தாங்க பெரிய விஷயம் தான்ப்பா. சார் சார் நான் சார் இவ்வளோ சார் என் நம்பி சார் நான் வேலைக்கு போனோம். நிறைய அச்சீவ் பண்ணேன். ஏன் இப்படி சொல்லிங்கிறீங்க? நீ பயப்படாத. நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது. நான் உங்களுக்கு கிரிட்டிக்கல் ஸ்டேட் தான் சொன்ன. சரி பண்ண முடியாது சொல்லல. நான் சொல்றதை செய்வியா? சார் செய்யணும் சார். சளி மட்டும்தான் சார் இப்போ பிரச்சனைனால சரியாக ஸ்டடீஸில் நான் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸ்டடீஸ் என்ன புரியல? காலேஜ் முடிச்சு சார் வீட்டில் இருந்தேன் சார். அப்போனா உங்களுக்கு ஸ்டடியா? காலேஜ் கொரோனா பிரச்சனையா? ஆ சார். இதில் வேறு நீ ஸ்டடீஸ் வேறு சொல்லணும் கிடக்குற. சரி வா இது மூச்சு தூள்பா. சார் என்ன சார் பாட்டு தெரியுதா? ஐயோ
சாரிப்பா எக்ஸைட் எடுத்துன்னு சார் நான் சார் ஒரு டாக்டரா தெரியும் ஒரு வேலையில இது தெரியாம தானே பண்ணிட்டேன்றா இதெல்லாம் தடகுது தான் ஒரு மருத்துவத்தை தானே நிறைய பேர் சாவதான் செய்வாங்க அதெல்லாம் தகவல் ஏற்படுத்த செய்யும் நான் சார் நீனா இவ்வளவு டென்ஷன் ஆகும் பிபி இருக்கு உங்களுக்கு செக் பண்ணலாம் பிபிலாம் இல்லை சார் நீங்க வேற ஏன் சார் இப்படி பண்ணி நான் சின்ன பையன் சார் பிபிலாம் வரேன் சார் பார்த்தா உனக்கு சின்ன பையன் மாதிரியே தெரியலையே நானே தான் சரி சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் சரி பண்ணி விடுறேன் நீ பயப்படாத சீசன் டைம் சீசன் டைம் சீசன் எல்லாம் வரதுக்கு பதில் செகண்ட் தான் ஒன்றும் இல்லை என்கிட்ட வந்துட்டு நான் சரி பண்ணி விடுறேன் எவ்வளோ காசு ஆனாலும் பரவாயில்ல சரி பண்ணி ஃபுல் காசனாலும் பரவாயில்லையா இல்லை சார் ஒரு 100 ரூபாய்க்குள்ள நம்பா நீ தான் 100 ரூபாய் ஏன் வையும் பார்க்குறேன் இப்போ டானிக்கே 150 ரூபா ஃபர்ஸ்ட் நான் சொல்ற டெஸ்ட்ல நீ எடுக்க மாட்டியா டிஎன்ஏ டெஸ்ட் ஒன்று எடுத்துரு அம்மா சொல்றத கேளு அழிக்கிறதுனா ஏம்பா இங்க இருந்து இல்ல போய் ஜாயின் ஆகும்பா உள்ள நிரம்பு உனக்கு என்ன தெரியும் டாக்டர் போய் சொல்லு நீயா நானா நீங்க தான் சார் சரி அதே மாதிரி ஹெச்ஐவி டெஸ்ட் ஒன்று எடுத்துரு சார் சார் வேறப்பா சளியில பிரச்சனைப்பா பரம்பரை வியாதி என்ன பண்றது நான் சொல்றது செய் நம்ம அங்கே சென்டருக்கு போயிட்டு செய்யணுமா நான் டெஸ்டிங் இடத்துல போயிட்டு இந்த மாதிரி ரஜினி அமிச்சாரு டாக்டர் ஆர்வகோளாறு ஹாஸ்பிட்டலேருந்து வரணும்னு சொல்லு மட்டும்னா பண்ணி அனுப்புவாங்க ஒரு 2000 ரூபா சொல்லுவாங்க அவ்வளோதான் 2000 ஆமாம்மா சில்லன காற்று அடிக்குது சில்லன காற்று அடிக்குது மின்னலுடன் இடியும் இடிக்குது என் இதயம் முன்னை நினைத்து துடிக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம் இங்கே வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னைக்கு மிக அருகில் உள்ள நாயக்கன்பேட்டை என்ற ஒரு கிராமத்துக்கு இருக்கும். அங்கே பக்கத்துலேயே பீச் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய மழை பெய்யறதுனால அவங்க வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணி வர்றதுனால இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் வந்து நிறைய கஷ்டங்கள் அவருக்கு ஏற்பட்டு இருக்கு. சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார். சார் நாங்கள் இப்போ வந்து நாயக்கன்பேட்டைன்ற ஒரு கிராமத்தில் இருக்கோம் சார். அங்கே வந்து வீட்டுக்குள்ளே ஒரு தண்ணி பூந்துட்டு இருக்கு சார். அங்கே வந்து ஒருத்தர் வந்து அவருடைய தண்ணியை வீட்டிலேருந்து தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்கார் சார். அவர்கிட்ட நாங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் கேட்குறோம் சார். சரி சார். சார் நீங்கள் வந்து இப்போது என்ன மழை நிலைமைகள் உள்ளீங்க? நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்திருக்கு. தண்ணி வரதெல்லாம் எவ்வளோ ஒரு கஷ்டத்துக்கு உள்ளாகி இருக்கீங்கன்றது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா சார்? நோட்லாம் நஞ்சு போச்சு சார். என்ன பண்ணுறது நான் பச்சி நிறுறேன் சார். இந்த மாதிரி நோட்லாம் நஞ்சு போயிட்டு நாங்கள் ரொம்ப அவதிக்குள்ளாயிருக்கிறோம் சார். நான் சொல்கிறது எல்லாமே தெரியுமா சார்? வெளில எனக்கு எப்படியாவது நீங்கள் தான் சார் எனக்கு வந்து முதலமைச்சர்கிட்ட பேசி நாங்கள் கோரிக்கைலாம் கொஞ்சம் நிறைவேற்றி வைக்கணும் சார். நிறைவேற்றி வைக்க முடியும். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது முதலமைச்சர்கிட்ட சார். இந்த டிவியில் ஓடுதா சார்? டிவியில் ஓடுது, எல்லாம் ஓடுது சார். சரி சார், தலை மட்டும் வாரிக்கிறேன் சார். முடியாங்க தண்ணி சார். நிறைய லேடிஸ் தான் பார்ப்பாங்க. சரி இப்போ பேசலாமா சார்? பேசுங்க. இந்த மாதிரி வந்து என் பேர் வந்து முத்துக்குமார். நான் வந்து இந்த பகுதியில் வந்து கடந்த 60 வருஷமாக வாழ்ந்துன்னுக்கிறேன். ஒரு வாட்டி மயவா சொல்லி இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் ரொம்ப கடும் அவதிக்குள்ளாகிறோம். இதை வந்து ஆனால் யாரும் வந்து கண்டுக்க மாட்டுறாங்க சார். நான் பேசுகிறேன் இல்லை தலை ஆட்டுன்னு. சரி இந்த மாதிரி வந்து எங்கே விட்டேன் கண்டுக்க மாட்டுறாங்க, யாருமே கண்டுக்க மாட்டுறாங்க சார். நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து நைட்டெலாம் தூங்க முடியல, கரண்ட் இல்லை, கொசு கடிக்குது சார். முக்கியமாக ஃபேனு ஸ்லோவாக ஓடுது, கரண்ட்டு சரியாக வருதா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் தான் சார் ஒரு நல்ல முடிவு எடுத்து தரணும். நல்ல முடிவு சொல்கிறேன் சார். உங்களோட தண்ணிலாம் இப்படி உள்ளே வரதுக்காக உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் வேணுமா? எனக்கு ஆமாம் சார். எனக்கு வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதுனாலே வந்து எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுங்க சார். நீங்கள் முதலமைச்சர் எப்படியாவது பேசி எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் வந்து கவர்மெண்ட் வேலை ஒன்று வாங்கி கொடுத்து இந்த மாதிரி தரமற்ற வீடுகள்லாம் இச்சிட்டு வந்து ஒரு நல்ல வீடு வந்து தளம் போட்ட வீடாக கட்டி டைல்ஸ் ஒட்டி அதில் கட்டிலெலாம் வாங்கி கொடுங்க சார். தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைவேற்றி விடுங்க சார். அதேமாதிரி பெட்டு கொஞ்சம் வேணும் சார். ஏன்னா கீழே படுக்க முடியல. இந்த மாதிரி தண்ணி வந்துச்சுன்னா கூட நாங்கள் மேலே ஏறி தப்பிச்சுப்போம். ஓகேங்களா சார்? இது மட்டும் கொஞ்சம் பண்ணி அதே மாதிரி டிவி ஒன்று வாங்கி கொடுத்து சண்டை ரேட் போட்டு விடணும் சார். எங்கள் ரீசார்ஜ் வந்து ஒரு வருஷம் பிளான் போட்டிருந்தா நாங்கள் டிவி பார்த்துன்னு சந்தோஷமாக வாழ்வோம் சார். இதை வந்து இந்த கோரிக்கை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் நிறைவேற்றி விட்ருங்க சார். உங்களுக்கு மேலே போல நம்புறேன் சார். சரி ஓகே சார். உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேற்றி. வேறு எதுவும் வேணுமா சார்? சார் வேறு ஆமாம் சார். அது கூட நாங்களும் சைக்கிளில் தான் போயிட்டு வந்துருக்குறோம். இப்போ பைக்கில் வாங்கிட்டு பெட்ரோல் ஓகே சார். உங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்ற முடியும். ஓகே கண்டிப்பாக இது வந்து முதலமைச்சர்கிட்ட போய் கண்டிப்பாக சேரும். சரிங்க சார். உங்களுடைய கோரிக்கை நிறைவேற வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நீங்கள் தண்ணி மொண்டு ஊற்றினே இருங்க. அது வரைக்கும் நாங்கள் வீடு கட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வந்துடுறோம் சார். ஓகே சார். தேங்க்யூ சார். போய்ட்டு வரேங்க சார். எப்படியா இல்லை இல்லை சார். நான் கேட்டதுலாம் கொஞ்சம் பண்ணி விடு சார்.
அட சொல்லி சொல்லலாம். சார் சார் சொல்லுங்கள் சார். சார் அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா அவங்க வீடு தாழ்வான பகுதியில் இருக்குது சார். அதனால் அண்ணா நகரில் ஒரு 4 மாடி வீடு கட்டி தர சொல்கிறார் சார். வீடு கட்டி டைல்ஸ் ஒட்டி ஃபால் சீலிங்லாம் பண்ணி ஃபேனு, ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பீரோ, டிவி, டிஷ்ஷு ரீசார்ஜ் பண்ணி கொடுக்க சொல்கிறேன் சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா துணி காய வைக்கிறதுக்கு ஒயரு, அப்புறம் மீன் தொட்டி, அப்புறம் கோல்டு ஃபிஷ்ஷு ஷாருக்கு, அப்புறம் இதெல்லாம் கேட்டுருக்கேன் சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு சேர்லாம் கேட்டுருக்கா சார். கடிகாரம் வந்து ஆட்டில் வேணுமா சார்? ஆட் கடிகாரம் வேணுமா? அதில் வந்து 2 பேர் ஃபோட்டோலாம் போட்டுருக்கணுமா சார்? வண்டி வேணுமா சார்? வண்டி அப்பாச்சி வண்டி வேணுமா சார்? பல்சர் என்எஸ் வேணுமா சார்? அப்புறம் பல்சர் என்எஸ் வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கோரிக்கை பார்த்தீங்கன்னா கண்டிப்பான நியாயமான கோரிக்கை. என்ன கோரிக்கை சார்? கவர்மெண்ட் வேலை வீட்டில் கண்ணு ரொம்ப கஷ்டத்தில். கவர்மெண்ட் வேலை சார். குரூப் 4 குரூப் 2 சார்? குரூப் 2. இவர் வந்து ஒரு நல்ல ஒரு குரூப் 2 வேலை வாங்கி தர முடியும், நல்ல ஒரு பதவியில் உட்கார முடியும். அப்புறம் இவர் வந்து முக்கியமான ஒன்று கேட்டுக்கிறார், முக்கியமான ஆர்வக்கோளாறு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றதும் அவரும் கேட்டுக்கொள்கிறார். இந்த மாதிரி ஒரு கோரிக்கைகளை கண்டிப்பாக முதலமைச்சர் ஒரு நியாயமான கோரிக்கை, இதெல்லாம் நியாயமான கோரிக்கைகள் வந்து முதலமைச்சர் முன்னாடி நாங்கள் இருக்கோம், எங்கள் சேனலுக்கு கண்டிப்பாக உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர முடியும். ஓகே சார். ஓகே சார். உங்களுக்கு எனக்கு சைடிஸ் மட்டும் கொஞ்சம் கொடுத்துருங்க சார். நான் போயிடுறேன் சார். ஓகே சார். ஊறுகாய் இருக்குது சார். சரி ஓகே சார். இப்போது செய்திகள் முடிவடை போயுது. இப்போ ஒதிப்பள்ளிவாடன் லட்சுமணதாசுடன் கோபால். கோபால் வெறும் கோபாலா லவுடி கோபாலா? கோபால். மழை பெய்ய கார்மேகம் சூழ்கிறது. புக் ஒன்று போட்ட வேண்டியதான். ஏன்னா நம்ம கவிதை நிறைய பேர் புரியுது. மழை பெய்ய கார்மேகம் சூழ்கிறது. உன் நினைவுகள் என் இதயத்தில் வாழ்கிறது. பாட்டு பண்ணுங்க. வானவில கொடையாது இதை தப்போம். சரி வந்து அதை வச்சுக்கணும். பாட்டு பாடுறது உரிமை கூட கிடையாது. பாட்டு பாடுறது அவனும் சுதந்திரம். என்ன சுதந்திரம்? வீட்டுல 3 நாள் தண்டத்துக்கு சொத்தி வந்து நீ சாப்பிட்டு தண்டத்து நான் சொல்றது பெஸ்ட் செய். ஏதோ போலாருன்னு ஏதோ ஒரு கோயில் ஒன்று உருவாக்கிதான். அது வந்து நாளைக்கு வந்து நம்ம ஏரியா பார்க்கணும், ஏதோ கரையை கடக்க போதான், கரண்ட்லாம் நிறுத்தி விடுவானுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா நீ மோட்டர் போட்டு தண்ணி டேங்க் ஃபுல் பண்ற. அடுத்து என்ன பண்றேன்னா எமர்ஜென்சி லைட்டை வந்து ஃபுல்லா சார்ஜ் பண்ணிட்டு வந்து என்ன பண்றேன்னா எமர்ஜென்சி லைட் சார்ஜ் பண்ணிட்டு போய் எதிர்கடல அண்ணாச்சி கடை போயிட்டு மெழுகுவத்தி வாங்கி வந்து வச்சுக்கு. நான் இது கரண்ட் இருக்காது, உன்னை சொன்னதை கரெக்டாக செய்யலன்னு வச்சுக்கேன், உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது. அச்சே கொத்தி விடுவேன் உன்னை வீட்டில். உன்னை வச்சுக்கின்னு வளர்க்குறதே தெல்ல கிரமத்துக்கு வளர்த்துன்னு நடறேன் நான். சாவு வச்சு போட்டுருவேன். டேய் நீங்க தானே பேசுங்க, சொல்லுப்பா. அங்கே பார்த்துங்க போய் தானே பேசுங்க. மரியாதை கொடுக்குறேன். ஆனால் ஒழுங்கா பண்ற வந்து பார்ப்பேன். எதுவும் பண்ணாமல் இருந்த என்ன நடக்குதுன்னே தெரியாது. எல்லாத்தையும் முடிச்சிடலாம். மழை வேற பெய்யுது, என்ன பண்ணணும்? ஓடிடலாமா? இளையராஜா சாங்கு, மிளகா பஜ்ஜி, மழை ஸ்டேட்டஸ் போடும். என்ஜாய் பாடம் எத்தனை பேர் பாடம். மா ஓ மிளகா பஜ்ஜி போடுவோம்மா. மிளகா பஜ்ஜி கேக்குதா உனக்கு? மிளகா பஜ்ஜியா? இங்க வந்து பாத்திரம் கழுவுறது கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்னா மிளகா பஜ்ஜி போட்டுங்கறேன். சிரம் போலடி பண்ணா மூட்டு உட்கார கம்முனு. ஆனா போய் கரண்ட் வந்து போச்சுடா. ஹெட்செட் எடுத்துன்னு பாட்டாச்சு கேட்போம். கொஞ்சம் ஹெட்செட் கொஞ்சம் எடுத்து விடுமா. ஹெட்செட் எங்கே வச்சா? டேய் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. இவங்க போச்சுடா. வாஷிங் மிஷின் சேர்த்து போட்டுக்கிறா அவங்க அம்மா. பாரு என்ன ஒன்று பாரு. வாஷிங் மிஷின் எவ்வளோ தெரியுமா இது? இது பார்த்து வாங்க யாராவது தானே வாங்க. நானே போகல ஒன்றும் இருப்போம். வந்து மூட்டு தலைமையாக இருக்கலாம். இந்த மலை பேசுகிற மாதிரி தான் ஓகேவா? நீ உண்டான இதில் பாட்டு எடுத்து படம் பார்க்குறா? நான் பார்த்தேனா? ஒரு அப்பா என்ன பேசுற மாதிரி பேசுற நீ எது பேசுங்கிற உன் அச்சு சாவடிக்கு போகிற பாரம். ஒரு இடம் இருக்கிற மாதிரி தான் இது இல்லைன்னா நீ கிளம்பினே இரு. பாட்டு கேட்டு கிளம்புறேன். பாட்டு ஆமாம் சொன்னதா செஞ்சியா ஃபஸ்ட்டு? போய் செய்ய ஃபஸ்ட்டு.
தெரியாம பேசினாலும் பேசுறேன்றா, பேசினாலும் பேசுதுன்னு நான் பாத்ரூம் நல்லா தண்ணி வர மாட்டேங்குது. மோட்டர் போட்டே இல்லையா? காலையில் சொல்லிட்டு போனேன். ஏன்டா இப்படி உயிரை வாங்கல? சொல்ற வேலை ஒன்றா செய்யறா. ஊடு எவ்வளோ இல்லோன்னு இருக்குது. நீ வாங்க உட்காந்து எவ்வளோ பேசுங்கிற? போய் வச்சு பேட்டரி லைட் ஆன் பண்ணுறான். சரி நீ உங்ககிட்ட ஒரு வேலை சொன்ன கொடுப்பே சரியாடா. போய் மேகு தேதி போடா. பா நாட்டார் கடையோட கோயில் அச்சுன்னு போயிடுச்சுப்பா. ஒரு போய் கூட நீங்க அச்சுன்னு போய் சாவு தானே. ஏன்டா அப்படி வந்து என் உயிரை எடுக்கிற? சொல்ற வேலை ஒன்றா செய்யறா. என்னடா மன்னிச்சுப்பா. எந்த கடவுள் இன்னும் சோறு போட்டு வத்துங்கிற மாதிரி எனக்கு செருப்பாடு அடிக்கிட்டா ஃபர்ஸ்ட்டு. இந்த வாட்டி புயல் வந்தா இந்த மாதிரி எல்லாம் கரெக்டாக பண்ணிடுறோம்மா. மற்ற புயலுக்கு கரெக்டாக பண்ணிடுறோம்மா. அந்த புயல் இருக்காது செத்துது. நான் நிம்மதியாக இருப்பேன் கடை மூடிட்டு ஓகேவா? ஆனால் இந்த கரண்ட் வேறு 3 நாளாக இல்லை. என்ன பண்ணுறதுங்க? சார்ஜ் வேறு 1% தான் இருக்குது. இதை வச்சு நீ எப்படி நான் பண்ணுறது? சரி இரு, நம்ம ஃபோன் பண்ணி அப்போ இருக்கு. ஹலோ சார், இப்படிங்களா? ஆமாம் சார், ஈவி தான். நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து பேசுகிறீங்க? சார் நாங்கள் வந்து நஞ்சம்பேட்டையிலேருந்து பேசுகிறோம் சார். சார் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு? சார் இப்போ வந்து 3 நாளாக இங்கே கரண்ட் இல்லை சார். எப்போ சார் கரண்ட் வரும்? கரண்ட் வரும் எப்படி சார்? உங்கள் ஃபோனில் இம்மா நாள் சார்ஜ் நிற்குது, எல்லா ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு இருக்குது. என்ன சார் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க? சார் இல்லை சார், நீங்கள் எப்போ கரண்ட் வரும் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வந்து வேலையை ஆரம்பிச்சிடுவோம் சார். என்ன ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க? இவ்வளோ சூப்பராக சார்ஜ் நிற்குது. சார் இல்லைங்க சார், ஒரு 10 நிமிஷம் மட்டும் பாக்கி இருக்குது சார் வேலை, ஜெல்லி போகிற வேலை. நீங்கள் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் சார் கரண்ட் விட்டிங்கன்னா நாங்கள் 10 நிமிஷத்தில் முடிச்சுவோம் சார். சார் ரேம் எவ்வளோ சார் ஃபோனில்? சார் நீங்கள் ஃபோன் பற்றியே பேசினீங்க சார். அந்த வாஷிங் மிஷினில் ஜட்டி வேறு மாட்டின்னு இருக்குது சார். 3 நாளாக ஜட்டியே போடல சார். ஈர ஜட்டி தான் சார் போட்டுருக்குறேன். ஒரே அன்கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. எப்படி நீங்கள் இருக்கிறீங்க சார்? நீங்கள் அது இல்லைங்க சார், நான் எப்படியோ இருக்கிறேன் சார். அதில் வேறு நீங்கள் சீக்கிரம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து காய் வச்சு அப்படியே போடாதீங்க சார். உங்களுக்கு ஜெட்டிக்காக அடவு பண்ணிக்கலாம், சுவிட்ச் ஆஃப் ஆகிக்கிறான். காலையில் வெயில் அடிக்குது. என்ன முடிச்சது எனக்கு போவேன். காலையில் வெயில் அடிக்கும், காலையில் வெயில் அடிக்கும், மாலையில் மாலையில் மழை பெய்யும், மாலையில் மழை பெய்யும், இரவில் குளிர் அடிக்கும், இரவில் குளிர் அடிக்கும், குறைக்கும். கவிதை பிரச்சனை போய் நாளைக்கு டெஸ்ட். நடராத்திரி 12 மணிக்கு என்னடா பண்ணிக்கிறா?